Kit வச்சு ஒரு 30 minutesல ஒரு authentic-ஆன சூப்பரான பிரியாணி எப்படி பண்றதுன்றத பார்க்கலாம் வாங்க. Hi Aachi viewers, வணக்கம் and welcome to our favorite channel Aachi Next Gen Cooking. So இன்னைக்கு நம்ம ஷோல என்ன டிஷ் சமைக்க போறோம்னு பாத்தீங்கன்னா இந்த டிஷ் நம்ம வீட்ல செஞ்சாலே பயங்கரமா சொதப்போம். வீட்ல இருக்க எல்லாரும் கேட்பாங்க எதுக்கு இத செஞ்சு தேவையில்லாம டைம் வேஸ்ட் பண்ற, இதுக்கு பேசாம கடையிலே வாங்கி இருக்கலாம்னு சொல்லுவாங்க. என்னடா இவ்ளோ பில்டப் கொடுக்கறதுன்னு பாக்குறீங்க? ஆமாங்க, இன்னைக்கு நம்ம சமைக்க போறது ஒரு பிரியாணி தான். பிரியாணி நம்மளுக்கு சொன்னாவே இதில் எவ்வளோ ஸ்பைசஸ் ஆட் பண்ணணும், எவ்வளோ மசாலா ஆட் பண்ணணும்னு நினச்சி நம்ம ரொம்பவே பயப்படுவோம். நம்ம வேலையை ரொம்ப ஈஸியாக முடிக்கிறதுக்காகவும் நம்ம டென்ஷனை குறைக்கிறதுக்காகவும் இந்தியாஸ் நம்பர் 1 மசாலாவான ஆச்சி மசாலா நம்மளுக்காக ஆச்சி ஹைதராபாத் பிரியாணி கிட் கொடுத்துருக்காங்க. இந்த ஹைதராபாத் பிரியாணி கிட் வச்சு ஒரு 30 minutesல ஒரு authentic-ஆன சூப்பரான பிரியாணி எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம் வாங்க. ஆச்சி ஹைதராபாத் பிரியாணி செய்ய தேவையான பொருட்கள்: ஆச்சி ஹைதராபாதி பிரியாணி கிட் 1, சிக்கன் 500 grams, cooking oil 20 ml, ஆச்சி ghee 20 ml, chopped mint and coriander leaves ½ cup, water 1 liter, salt தேவையான அளவு. இப்போ நம்ம ஆச்சி ஹைதராபாத் பிரியாணி கிட்ட ஓப்பன் பண்ணலாம். 5 grams of spices கொடுத்துருக்காங்க and 120 grams of biryani paste இருக்கு and 250 grams of basmati rice இருக்கு. உங்களுக்கு குக்கிங் ப்ராசஸில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா பேக் பின்னாடி டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க, இதை ரெஃபர் பண்ணிக்கோங்க. இது வெறும் ஜஸ்ட் 3 ஸ்டெப்ஸில் இருக்குது. அந்த 3 ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணால் ஒரு 30 minutesல authentic-ஆன ஹைதராபாத் பிரியாணி ரெடி ஆகிடும். இப்போ நம்ம ஆச்சி ஹைதராபாத் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போகிறேன்னா, ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்து இதில் வைக்கலாம். நம்ம இந்த ப்ரெஷர் குக்கரில் 1 liter ஆஃப் வாட்டர் இதில் ஆட் பண்ணலாம். நார்மல் ரைஸ்னால் இதுக்கு 750 ml ஆஃப் தண்ணியே போதும். இது பாஸ்மதி ரைஸ்ன்றதுனால 1 liter ஆஃப் தண்ணி இதில் ஆட் பண்ணுறேன். இப்போ இதில் நம்மளுக்கு கொடுத்த ஸ்பைசஸை ஆட் பண்ணிடலாம். இதில் பட்டை, ஏலக்காய், பிரியாணி இலை, அன்னாசி பூ, கேரபே, மேஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ இதை ஸ்பைசஸ் ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஒரு 5 to 7 grams ஆஃப் சால்ட் இதில் ஆட் பண்ணிடலாம். இது ஸ்பைசஸ் ஆட் பண்ணிவிட்டு ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா பாயில் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ நம்ம கொடுத்துருக்க 250 grams ஆஃப் பாஸ்மதி ரைஸை கட் பண்ணிடலாம். இப்போ இந்த 250 grams ஆஃப் பாஸ்மதி ரைஸை நான் ஒரு பவுலில் போட்டிருக்கேன். இது வாஷ் பண்ணி மட்டும் நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்க 250 grams ஆஃப் பாஸ்மதி ரைஸை இந்த பாயில்டு வாட்டரில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அது பாயில் ஆகிட்டே இருக்கட்டும், அதுக்குள்ளே நம்ம சிக்கனை மேரினேட் பண்ணி வச்சிடலாம். அதுக்கு நான் ஒரு பவுல் எடுத்துக்கிட்டேன். நான் ஆல்ரெடி சிக்கனை நம்ம ஆச்சி மஞ்சத்தூளில் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சிக்கனை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். சிக்கன் இப்போ ஒரு பவுலில் ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம 120 grams ஆஃப் ஆச்சி பிரியாணி மசாலா பேஸ்ட் ஆட் பண்ண போகிறோம். இப்போ நான் ஆச்சி ஹைதராபாத் பிரியாணி பேஸ்ட்டை சிக்கனில் ஆட் பண்ணிட்டேன். இது நல்லா ஒரு 5 to 10 minutes மேரினேட் பண்ணி வைங்க. இது ஏன் நம்ம ஊற வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் நல்ல ஃப்ளேவர்ஸ் இறங்கி நம்மளுக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இதில் ரைஸ் நான் முன்னாடி சொன்ன மாதிரி 75% குக் ஆகிடுச்சு. இப்போ இதில் எக்ஸஸ் வாட்டர் நம்ம ட்ரைன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம ப்ரீ ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சிச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் ஸ்டவ்வில் வச்சிடலாம். பேன் இது ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு 20 ml ஆஃப் ஆயில் இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இதில் ஆட் பண்ணிடலாம். சிக்கன் இப்போ நம்ம ஆயில் ஆட் பண்ணியாச்சு. இதனால ஒரு 10 to 15 minutes குக் ஆகணும். ஆயில் இதுலேருந்து நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு நீங்கள் குக் பண்ணணும். சிக்கன் இப்போ நல்லா 15 minutes குக் ஆகிடுச்சு. இப்போ நான் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இப்போ சிக்கனை வந்து ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. ரைஸ் நம்மளுக்கு ஆல்ரெடி ப்ரீ குக் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இது எல்லாத்தையுமே அசம்பிள் பண்ணி நம்ம தம் மட்டும் போட்டுடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சிடலாம். ஆல்ரெடி நான் யூஸ் பண்ண சிக்கன் கிரேவி அந்த பேன் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நான் ரைஸ் ஒரு லேயராக ஆட் பண்ண போகிறேன். ஸோ தட் நம்மளுக்கு ஃப்ளேவர்ஸ் உள்ளே இறங்கி டேஸ்ட் நல்லா கொடுக்கும். இப்போ ஒரு லேயர் ஆஃப் ரைஸ் ஆட் பண்ணியாச்சு. இதுக்கு மேலே நான் சிக்கன் ஒரு லேயர் வச்சிடுறேன். சிக்கன் வச்சதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக மின்ட் லீவ்ஸும் கொரியண்டர் லீவ்ஸும் மேலே தூவிடலாம். அகைன் இப்போ ரைஸ் நம்ம ஒரு லேயர் போட்டுடலாம். இப்போ ரைஸ் ஒரு லேயர் ஆட் பண்ணியாச்சு. சிக்கன் வந்து நம்ம இன்னொரு லேயர் இதில் ஆட் பண்ணிடலாம். அகைன் கொஞ்சம் மின்ட் லீவ்ஸ், கொஞ்சம் கொரியண்டர் லீவ்ஸ். இப்போ நான் ஆச்சியோட சுத்தமான நறுமணமான கீ இதில் ஆட் பண்ணுறேன். இது நம்ம பிரியாணிக்கு இன்னும் நல்ல ஃப்ளேவரை எடுத்து கொடுக்கும். இது நான் ஒரு 2 tablespoons ஆஃப் கீ ஆட் பண்ணுறேன். இது க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 minutes நம்ம தம்மில் வச்சோன்னா ஆச்சி ஹைதராபாத் பிரியாணி சீக்கிரமாக ரெடி ஆகிடும். நம்ம ஆச்சி ஹைதராபாத் பிரியாணி இப்போ ரெடி ஆகிடுச்சு. நிஜமாக சொல்கிறேன், ஃப்ளேவர்ஸ் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துடலாம் வாங்க.
பிரியாணினாவே ரைத்தா இல்லையா? நீங்கள் ஒரு வாய் சாப்பிட்றீங்களா? நிஜமாக ஹைதராபாத் பிரியாணி தாங்க. ஃப்ளேவர் கொஞ்சம் கூட குறைய இல்லாமல் அவ்வளோ டேஸ்டியாக இருக்குது. மசாலா சிக்கனை நல்லா ஊறிட்டு நல்ல ஃப்ளேவர் கொடுக்குது. ஃபுட்டோட எமோஷன்ஸை என்ஜாய் பண்ணணுமா? அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். www.aachifoods.com லாகின் பண்ணுங்க. இந்த வெப்சைட் யூஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ற எல்லா ஆச்சி ப்ராடக்ட்ஸ்க்கும் up to 30% ஃபிளாட் டிஸ்கவுண்ட் தராங்க. இதுக்கு மேல ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? சீக்கிரமா ஆச்சி ப்ராடக்ட்ஸை பர்ச்சேஸ் பண்ணி சோயா சமைச்சு என்ஜாய் பண்ணுங்க. வீட்டில் சமைப்போம், உணவால் இணைவோம். உங்கள் ஆச்சி மசாலா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய குக்கிங் வீடியோஸ் பார்க்க நம்ம ஆச்சி நெக்ஸ்ட் இன் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி வேற ஒரு எபிசோட்ல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, this is Shubha signing off. Bye bye. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. And for also more quick and easy recipes, subscribe to our channel Aachi Next in Cooking. இந்த ப்ராடக்ட்டை ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ண லாக் ஆன் டு www.aachifoods.com.